500 கிலோ ஆட்டுக்கறியும் பிரியாணில தொட்டாலே உடையுதுன்னா அது ஃபயர் இல்லைங்க. 300 கிலோ நாட்டுக்கோழி, 200 கிலோ மீன் ஃப்ரை, டன் கணக்குல கரண்டி ஆம்லெட்டும் பிரியாணிக்கு சைடிஷ்னு சொன்னா அந்த கல்யாணத்துக்கு போகாமலா இருப்போம். நான் ரீசெண்டா போன கல்யாணத்துல சாப்பிட்ட ஒரு வெறித்தனமான பிரியாணி கதை தாங்க இது. முதல்ல இலைய குளிப்பாட்டி வாயில போட்டோன்னே வழுக்கிற அந்த திருநெல்வேலி அல்வாவோட ஸ்டார்ட் பண்றோம். அந்த கரண்டி ஆம்லெட் நல்லா ஸ்பைசியா இருக்குங்க. நாட்டுக்கோழி மசாலால இருக்கிற அந்த பெப்பர் காரத்தோட ஒரு வாய் எடுத்து வச்சு மாதிரி வெந்த மீனையும் ஒரு கடிய போட்டங்க. பிரியாணி அந்த சட்டியோட எடுத்துட்டு வரும்போது வாசம் மூக்க தொலைக்கும் பாருங்க. அப்படி ஊத்திரியா ஜீரக சம்பால செஞ்ச இந்த பிரியாணியில தாளிச்சாவை ஊத்தி தயிர் பச்சடியோட சேர்த்து சாப்பிட்டா தட்டாலடி சல்போத்துறீங்க. யாரு அதை செஞ்சான்னு கேட்டா மோசஸ் கேட்டரிங்னு சொன்னாங்க. 100ல இருந்து லட்சம் பேர் வரைக்கும் இவங்க சமைக்கிறாங்களாம். இந்த கிறிஸ்மஸுக்கும் இவங்க படி கணக்குல பிரியாணியை ப்ரீ ஆர்டர் பேசிஸ்ல கொடுக்க போறாங்க. ஆர்டர் பண்றதுக்கும் உங்க வீட்டு விசேஷத்துக்கு கூட இந்த கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணிக்கங்க.